இருமல், சளி, காய்ச்சல் இந்த மாதிரி எந்த தொந்தரவும் வராம இருக்கிறதுக்கு தூதுவளைய பயன்படுத்தி ரசம் எப்படி செய்றதுன்னு நீங்க பார்க்கலாம். மிக்ஸி ஜார்ல 2 ஸ்பூன் சீரகம், மிளகு 2 ஸ்பூன், பூண்டு 10 பல்லு, 2 கைப்பிடி அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற தூதுவளை இலை எல்லாத்தையும் கொரப்பா இந்த மாதிரி அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டு, வாணலியில 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துடலாங்க. கடுகு 1/2 ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் கொஞ்சமா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் எடுத்து அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு, பூண்டு ஒரு 4, 5 பல்லு சேர்த்து அதையும் வதக்கலாம். தக்காளி 2 எடுத்து அதையும் வதக்கிக்கலாங்க வழக்கம் போல். அதுக்கப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றின பிறகு நல்லா கொதித்து வர சமயம் மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த புளி கரைசல் பச்சை வாசனை போக நல்லா கொதித்து வர்ற சமயம் பார்த்து நம்ம தூதுவளை அந்த பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துட்டு வேண்டியதாங்க. இப்போது கொஞ்சம் நேரம் கொதித்தாலே போதும், ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பரான தூதுவளை ரசம் நம்ம வீட்டில் ரெடி ஆகிடும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். தேங்க்யூ.